Hi friends, welcome back to our channel. Video குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம YouTube channel Today Tamil Tips subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க bell icon symbol-ஐ click பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா கத்திரிக்காய் மசால் குழம்பு. இது வந்து எதுக்கு வேணா நம்ம ஃப்ரைட் ரைஸ் இது மாதிரி எதுக்கும் தொட்டுக்கலாம். வெறும் ஒயிட் ரைஸ்க்கும் தொட்டுக்கலாம். இட்லி, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது நல்லா இருக்கும். இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கத்திரிக்காய், இந்த மாதிரி குட்டி குட்டியான கத்திரிக்காய், உள்ளே வந்து எந்த விதையுமே இருக்காது. இங்கே பாருங்கள், உள்ளே விதையே இருக்காது. இந்த மாதிரி கத்திரிக்காய் வாங்கிக்கணும். ஃபுல்லாக அப்படி இப்படி மட்டும் ஃபுல்லாக கீழே வரைக்கும் நறுக்காமல் இந்த மாதிரி மட்டும் கட் பண்ணிக்கணும். ஒரு விதை கூட இருக்காது. இந்த மாதிரி கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி மசால் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் இது வந்து பெரிய வெங்காயம், 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி வச்சுக்கணும். பெரிய வெங்காயம் இது மாதிரி தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 2 நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு மிளகாய் பொடி 2 ஸ்பூன், மல்லிப்பொடி 1.5 ஸ்பூன், மஞ்சள் பொடி கொஞ்சம். இது தாளிக்கிறதுக்கு சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு. இது கருவேப்பிலை தாளிக்க எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இதில் என்ன போட்டிருக்கேன்னா தேங்காய், முந்திரி பருப்பு, கசகசா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அடுப்பில் எடுத்து வச்சுக்குவோம். இதில் எண்ணெய் வந்து 2 ஸ்பூன் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காயட்டும், வெயிட் பண்ணுவோம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ இதில் சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு தாளிப்போம். போட்டு அடுத்தது கருவேப்பிலை, வெங்காயத்தை போட்டு உப்பு போட்டு நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. அதில் நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கணும். நல்லா ரெண்டு ஒன்று செய்யணும். நல்லா அதில் எடுத்து வச்சுருக்க பொடியெல்லாம் போடுவோம். மஞ்சள் பொடி, எடுத்து வச்சுருக்க மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, கத்திரிக்காயை போட்டுருவோம்.
கத்திரிக்காயை போட்டு கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் வதக்குவோம். நல்லா வதங்கிடுச்சு. இந்த கத்திரிக்காய் மினுமினுன்னு வருது பாருங்கள், ஷைனிங். அப்போ வந்துருக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. கொஞ்சம் ஷைனிங் ஆகிடுது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சோம்னா அதை ஊற்றிக்குவோம். தேங்காய், முந்திரி, பருப்பு அரைச்சி வச்சதை இதில் போட்டுக்குவோம். இது என்ன தண்ணி வைக்கிற கிணத்துல நமக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு இப்படியே வேணும், கிரேவி மாதிரி வேணும்னா இப்படியே வச்சுக்கலாம். அந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். இதை ஒரு விசில் விடுவோம். ஒரு விசில் விட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கத்திரிக்காய் மசால் குழம்பு விசில் வந்து அடங்கிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு. நான் குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு வச்சுருக்கேன். இது ஃப்ரைட் ரைஸ், பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் இது சூப்பரான சைட் டிஷ். கத்திரிக்காய் மசால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் மசால் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் யூடியூப் சேனல் டுடே தமிழ் டிப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ.